ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆகுது. கிளாஸ் போனது அந்த மாதிரி கொஞ்சம் வேலைங்க இருந்ததுனால சரியாக பண்ண முடியல. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இவ்வளோ நாள் நம்ம பார்த்தது வந்துட்டு ஸ்கின் கேர் தான் பார்த்துட்ருந்தோம். ஸ்கின்னை எப்படி கேர் பண்ணுறது, அதை எப்படி ப்ரெப் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் நம்ம பார்த்துட்ருந்தோம். பட் ஸ்கின்னை மட்டுமே பார்த்துட்ருந்தா நம்ம ஹேர் வந்துட்டு எப்படி இருக்குன்றதை வச்சு தான் நம்ம ஃபேஸ் வந்துட்டு லுக்காக காட்டும். ஸோ நமக்கு வந்து முடி ரொம்ப ஒல்லியாக ரொம்ப தின்னாக இருக்குது அப்படின்னா வந்துட்டு நம்ம ஃபேஸ் லுக்காக காட்டாது. நல்லா அடர்த்தியாக நல்லா ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக இருக்குன்னா நம்ம ஃபேஸ் இன்னும் கொஞ்சம் அழகாகவே காட்டும். ஸோ அதுக்கு இன்றைக்கி நம்ம நிறைய பேருக்கு வந்துட்டு முடி கொட்டும். பட் என்னென்ன ரீசன் அவங்களுக்கு தெரியாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே நம்ம எண்ணெய் நிறைய வைக்கல போலன்னு நினச்சிட்டு எண்ணெய் நல்லா வலிச்சு ஊற்றுவாங்க. அப்படி எண்ணெய் நிறைய ஊற்றுறதுனாலையும் முடி கொட்ட ஆரம்பிக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு ஹேர் மாஸ்க்கு, ஹேர் பேக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். தேவையான பொருள் தான் நான் வச்சுருக்கேன். இது வந்துட்டு சாதம் வடித்த தண்ணி. இது உங்களுக்கு அங்கே பார்க்குறதுக்கு வந்துட்டு பால் மாதிரி தெரியும். இது வந்துட்டு சாதம் வடித்த தண்ணி. இது எப்போ வடித்ததுன்னா நேற்று மதியம் வடித்தது. இன்றைக்கி காலையில் வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். அப்போ நல்லா புளிச்சிச்சு அப்படின்னா வந்துட்டு ஹேருக்கு நல்லா ஒரு கண்டிஷ்னராக வந்துட்டு யூஸ் ஆகும். இது நிறைய பேருக்கு வந்துட்டு குளிச்சதுக்கப்புறம் முடி ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதனால் உடனே வந்துட்டு என்ன வைப்பாங்க. ஸோ இப்போ இது வந்துட்டு கண்டிஷ்னராக நமக்கு வந்துட்டு யூஸ் ஆகும். இது வந்துட்டு பாட்டில் வந்துட்டு நல்லெண்ணெய் பாட்டில், ஆனால் உள்ளே இருக்கிறது வந்துட்டு கேஸ்டர் ஆயில் இருக்குது, விளக்கெண்ணெய். ஸோ எடுத்துக்கோங்க. 2 முட்டை. உங்களுக்கு வந்துட்டு சின்ன முடியாக இருக்குது, கொஞ்சம் ரொம்ப லாங்காக இல்லாமல் குட்டி முடியாக இருக்குது அப்படின்னா வந்துட்டு நீங்கள் 1 முட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். அப்புறம் வந்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய். அது கிடச்சிச்சின்னா எடுத்துக்கோங்க, கிடைக்கலன்னா பரவாயில்ல. ஆனால் யூஸ் பண்ணுறது நல்லது தான் அது. அப்புறம் வந்துட்டு நான் 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அவங்க முடிக்கு சைஸ் ஓகேவாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. கம்மி முடியாக இருக்குதுன்னா ஒரு வெங்காயமே போதும். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் பெனிஃபிட். எனக்கு சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்றதுனால வந்துட்டு நான் பெரிய வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். இது வந்துட்டு தேங்காய் எண்ணெய். உங்களுக்கு ரெட் கலரில் இருக்கிறதுனால நீங்கள் வேறு எதுவும் நினச்சிடாதீங்க. தேங்காய் எண்ணெய் அது நான் ப்ரிப்பேர் பண்ண எண்ணெய். அப்புறம் வந்துட்டு நமக்கு தேங்காய் தேவைப்படும். உங்கள் முடி எந்த அளவில் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த குவான்டிட்டிலாம் வந்துட்டு எடுத்துக்கோங்க. இது எல்லாம் தான் தேவையான பொருள். இந்த தண்ணி வந்துட்டு இது எல்லாமே வந்து நம்ம தலைக்கு இப்போ பேக்குக்கு தேய்க்க போகிறது கிடையாது. இதை இன்னொரு டைப்பாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ அது எதுக்குன்றதை வந்துட்டு நான் ஷார்ட்ஸில் சொல்கிறேன். இது எல்லாமே இந்த வீடியோலேயே சொல்ல முடியாது. இப்போ வந்துட்டு இது எல்லாத்தையும் எதை அரைக்கணும் அப்படின்னா வந்துட்டு வெங்காயம். நீங்கள் முட்டையெல்லாம் வந்துட்டு அரைக்க வேண்டாம், சும்மா நீங்கள் பீட் பண்ணிக்கலாம். ஸ்பூன் வச்சு, பீட்டர் இருந்தால் பீட்டர் வச்சு பண்ணிக்கோங்க. அப்படின்னா ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம், கலக்கி விட்டுக்கலாம். எக், ஆனியன் அரைக்க போகிறோம், நெல்லிக்காய், தேங்காய். இது மூணுத்தையும் ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்கணும் அவசியம் இல்லை. நம்ம ஃபில்டர் பண்ணி தான் எடுக்க போகிறோம், அப்படியே தேய்க்க போகிறது கிடையாது. அப்படியே தேய்ச்சாலும் ரொம்ப தேங்காய் வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப முத்தின தேங்காவாக இல்லாமல் நார்மலான தேங்காவாக இருந்ததுன்னா நீங்கள் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி போட்டுக்கோங்க. எனக்கு வந்துட்டு கேர்லி முடி, அது வந்துட்டு சிக்காயிடும், நல்லா எடுக்க முடியாது அப்படின்னால நான் ஃபில்ட்ரு பண்ணிப்பேன். நெல்லிக்காய் வந்துட்டு இப்போ சீசன் கிடையாதுன்னு நினைக்கிறேன். பட் இது எப்போ வாங்கணும் நெல்லிக்காய்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் சாப்பிட்றத எப்போ டைம் வாங்கினேன், அதை நான் சாப்பிடாமலே வச்சுருந்ததுனால இப்போ நான் தலைக்கு வந்துட்டு நான் எடுத்துக்கிட்டேன். ஓகேவா? நீங்கள் என்ன பேக் ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் அது கூட கொஞ்சமாக கோகோனட் ஆயில், கேஸ்டர் ஆயில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா, கேஸ்டர் ஆயில் வந்துட்டு முடி வளர வைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். முடி ஒரு சில இடத்துலலாம் முடி வளராமல் இருக்கலாம். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் நைட் தூங்கும்போது கொஞ்சம் வச்சுட்டு தூங்குறீங்க அப்படின்னா வந்துட்டு சீக்கிரமாகவே அந்த இடத்துல வந்துட்டு ஹேர் க்ரோத் ஆகிறத நீங்கள் விசிபிளாக பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்துட்டு இது மூணுத்தையும் நான் போய்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். ஸோ இதை சொல்லியிருந்தேன். இது வந்துட்டு பேக் போட போகிறோம்ல, அதுக்கும் யூஸ் பண்ண போகிறோம். இன்னொரு டைப்பாகவும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுவும் நான் எதுக்குன்றதை வந்துட்டு நான் சொல்லிடுறேன். நான் இப்போ போயிட்டு நான் இது மூணுத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். அப்புறமா நம்ம பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு, அரைச்சிட்டேன். இது வந்து நான் ஃபைன் பேஸ்ட்டெல்லாம் அரைக்கல, ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் ஓரளவுக்கு அரைச்சி அதை ஃபில்டர் பண்ணியிருக்கேன். இல்லை தண்ணி நான் எதுவுமே சேர்க்கல. ஸோ இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இப்போ அந்த தேங்காய்லாம் வந்துட்டு பால் எடுப்போம்ல, ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் இதில் என்னென்ன அரைச்சிருக்கேன்னா, தேங்காய், நெல்லிக்காய், வெங்காயம், இது 3 தான் அரைச்சிருக்கேன். இதில் நான் தண்ணி சேர்க்கல. இது 3மே வாட்டர் கண்டென்ட் உள்ள ஒரு இன்க்ரீடியன்ட் தான். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் தண்ணிலாம் எதுவும் பெருசாக சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு அரையில அப்படின்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எக்ஸஸாக ஆகிடக்கூடாது. ஸோ இதுதான் மெயினாக இருக்கும். ஓகேவா? இது 3மே நான் அரைச்சிருக்கேன். வெங்காயம், நெல்லிக்காய், அரைச்சேன், தேங்காய், இது 3மே வந்துட்டு நம்ம ஹேருக்கு வந்துட்டு ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கு சூப்பராகவே ஹெல்ப் பண்ணும். நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த முன்னாடியெல்லாம் முடி இல்லாமல் இருக்கும், எதனால் முடி கொட்டுதுனே தெரியாமல் கொட்டும். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இது வந்துட்டு சூப்பராக வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா எனக்கு அது மாதிரி தான், நான் ஹாஸ்டல் மாற்றி தண்ணிலாம் குளிக்கிறதுனால எனக்கு ஹேர் ஃபால் ப்ராப்ளம் வந்துட்டு இருந்துச்சு. நான் ஒன்றா ட்ரை பண்ணேன். பட் எனக்கு எதுவுமே பெருசாக ரிசல்ட் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல. நான் ட்ரை பண்ணது வந்துட்டு கெமிக்கல் ஐட்டமாக நம்ம ப்ராடக்ட் வாங்குவோம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு
ஆனியன் ஷாம்பு ஆனியன் ஆயில் அந்த மாதிரி வந்துட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். சரி நம்ம அப்படியே ட்ரை பண்ணுறதுக்கு நம்ம ஹோம்மேடாகவே ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு நான் இந்த மெத்தடை வந்துட்டு நான் கையில் எடுத்தேன் நான். ஸோ இது 3மே வந்துட்டு சூப்பராக ஹேர் க்ரோத். ஆனியனும் சரி, நெல்லிக்காயும் சரி, தேங்காயும் சரி. தேங்காய் வந்து நம்ம எதுக்கு சேர்க்குறோன்னா, நிறைய பேர் குளிச்சதுக்கப்புறம் ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும், உடனே வந்துட்டு எண்ணெய் தேய்ப்பாங்க. ஸோ இது வந்துட்டு ஹெல்த்தியாக உங்கள் ஹேர் வந்துட்டு கண்டிஷனர் மாதிரி இது வந்துட்டு தேங்காய் வந்துட்டு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு முடி ரொம்ப ட்ரை ஆகுதுன்றவங்களுக்கு இது சூப்பராகவே ஹெல்ப் பண்ணும். முன்னாடி இந்த பேபி ஹேர்லாம் இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் வந்துட்டு சீக்கிரமே வளர ஆரம்பிக்கும். ஒரு நாளில் ட்ரை பண்ணோன்னே கிடையாது, கண்டினியூஸாக நம்ம ட்ரை பண்ணணும். உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு கோல்டு, இது செட் ஆகாது அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வீக்லி எவ்வளோ டைம்ஸ், இப்போ 3 டைம்ஸ் தலைக்கு குளிக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு 1 டைம் பண்ணுங்கள். 2 டைம் குளிக்கிறதுனாலும் 1 டைம் பண்ணுங்கள். எனக்கு அதெல்லாம் கிடையாதுன்னா நீங்கள் 3 டைம்ஸ் தலை குளிக்கும்போது ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி இதை அரைச்சி பேக் மாதிரி போட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர், சைனஸ் ப்ராப்ளம் இல்லைனா 1 ஹவர் கூட வைக்கலாம். நான் 1 ஹவர் தான் வைப்பேன். இந்த பேக்குன்னு இல்லை, எந்த பேக்காக இருந்தாலும் நான் 1 ஹவர் தான் வைப்பேன். இது வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு போது என்ன ஷாம்பு போடுறதுன்றதும் மெயின். அதுதான் நான் இன்றைக்கி ஷார்ட்ஸில் சொல்கிறேன் அப்படின்னு தான் சொன்னேன் நான். ஸோ அதுவும் நான் சொல்கிறேன் நான். ஸோ இப்போ இதை எதுக்கு அரைச்சி முடிச்சுட்டு வந்துட்டோமா, இப்போ இதில் என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்றது தான் இப்போ விஷயம். இப்போ இது 3 நான் அரைச்சி ஃபில்டர் பண்ணிவிட்டு வந்துட்டேன். ஸோ இது வந்துட்டு தண்ணி எடுத்து வச்சேன் இல்லையா, இதில் வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன் நான் பெரிய பாத்திரமாக எடுத்திருக்கேன்னா, தேய்க்கும் போது கீழெல்லாம் சின்னும், அதனால் நான் பெருசாக எடுத்திருக்கேன். இதில் தான் நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் குட்டியாக எடுத்திங்கன்னா கீழெல்லாம் சின்னும், அம்மாட்ட என்னால் திட்டுலாம் வாங்க முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு நான் இந்த பாத்திரம் வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி பெருசாகவே எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு நான் பாதி தண்ணி வந்துட்டு நான் ஊற்றி வச்சுருக்கேன், ஷார்ட்ஸுக்குன்னு சொன்னேன்ல. ஸோ அதனால் பாதி இது கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டேன். உங்கள் முடிக்கு எவ்வளோ தேவைன்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் முடிக்கு இவ்வளோ இருந்தால் கரெக்டாக இருக்குன்னு உங்களுக்கே ஒரு அளவு தெரியுங்க. ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சமாக கம்மி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணி வந்துட்டு இப்போ நல்லா புளிச்சிருக்கு. இந்த ரைஸ் வாட்டர் மேக்ஸிமம் வந்துட்டு கொரியன்ஸ்லாம் வந்துட்டு ரைஸ் இருக்கிற இன்க்ரீடியன்ட் தான் வந்துட்டு நம்ம ஃபேஸுக்கு ஹேருக்குலாம் வந்துட்டு அதிகமாக எடுத்துப்பாங்க. ஸோ ரைஸ் வாட்டர் வந்து முடிக்கு வந்துட்டு சூப்பரான ஒரு இன்க்ரீடியன்ட். ஸோ அதனால் வந்துட்டு இதை மிக்ஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இது வந்துட்டு கஞ்சி தண்ணி. இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்தேன் இல்லையா, இந்த மூணுத்தையும் வந்துட்டு இது கூட நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இது மூணுத்தையும் வந்துட்டு ஆட் பண்ணிட்டேன்னா, இப்போ இது கலர் வந்துட்டு வெங்காயம் நான் சேர்த்துருக்கிறதுனால ஒரு மாதிரி லைட் பிங்க் கலரில் வருது. உங்களுக்கு இதில் தெரியுதானு எனக்கு தெரியல. சரி, ஓகே. இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட என்னென்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்றத வந்துட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சதில் வந்துட்டு 2 முட்டை நான் வந்துட்டு எடுத்திருக்கேன். நான் என்னோடய முடி கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும், ரொம்ப லாங் கிடையாது, ஓரளவுக்கு ரொம்ப குட்டியும் இல்லை, ரொம்ப லாங்கும் கிடையாது. பட் லாங்காக இருக்கும், பட் லாங்காக இருக்க மாதிரி தெரியாது. ஏன்னா அடர்த்தி கம்மியாக இருக்கும். லென்த்து பெருசாக இருந்தாலும் அடர்த்தி நிறையா இருந்தால் தானே நமக்கு முடி நிறையா இருக்க மாதிரி தெரியும். ஸோ அதனால் வந்துட்டு நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். உங்கள் முடிய அளவை பொறுத்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப லென்த்தாக இருக்கும், கால் வரைக்கும் இருக்கும், அந்த மாதிரினா ஒரு முட்டை எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் அந்த எல்லோ கலர் இருக்குல்ல, ஸோ அதை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இதை வேஸ்ட் பண்ணாமல் நீங்களே பொரிச்சு சாப்பிட்ருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேருக்கு அந்த ஸ்மெல் ஒத்துக்காது. ஸோ அதனால் வந்துட்டு அதை ரிமூவ் பண்ணிட்டு அந்த ஒயிட் மட்டும் சேர்த்துக்கோங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுறேன், பெருசாக எனக்கு ஸ்மெல் தெரியாது. ஸோ அதனால் வந்துட்டு நான் இது 2த்தையும் நான் வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாமே ஆட் பண்ணிட்டேன்னா, இது நீங்கள் வந்து பீட்ரை வச்சுலாம் நீங்கள் வந்துட்டு கலக்க வேண்டாம். கையை வச்சு கலக்கிறது கொஞ்சம் பிடிக்கல அப்படின்னா மட்டும் அதை வச்சு பண்ணிக்கோங்க. நீங்கள் கையிலே பண்ணுறது தான் பெட்ரு. நீங்கள் நிறைய பேர் வந்துட்டு அரைச்சி இந்த மைனஸ் மாதிரிலாம் வந்துட்டு போடுவாங்க. ஸோ அது மாதிரிலாம் வேண்டாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். இன்னும் நம்மள்ட்ட வந்துட்டு பேலன்ஸ் 2 இன்க்ரீடியன்ட் இருக்குது. ஒன்று கேஸ்டர் ஆயில், ஒன்று வந்து கோகோனட் ஆயில். நீங்கள் என்ன பேக் வந்துட்டு ட்ரை பண்ணாலும் அதில் கொஞ்சமாக கேஸ்டர் ஆயில் சேர்த்துக்கோங்க. கேஸ்டர் ஆயில் வந்துட்டு சூப்பரான ஒரு இன்க்ரீடியன்ட் முடி ஹேர் க்ரோத் ஆகுறதுக்கு. ஸோ வந்துட்டு இப்போ நம்ம இது 2 தான் நம்ம வந்துட்டு சேர்க்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம எக் ஆயில் சேர்த்தோடு இருக்கா. இப்போ வந்துட்டு நம்ம கேஸ்டர் ஆயில் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் இதை தான் சேர்ப்பேன் நான். ஓகே, ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ நான் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு நானே ப்ரிப்பேர் பண்ண எண்ணெய். எனக்கு பிடிச்ச மாதிரி என்னோடய ஹேருக்கு எது தேவையோ ஸோ அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு நான் ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் ரெட் கலரில் தான் இருக்கும். ஸோ இந்த எண்ணெய் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தான் இது. ஓகே, இப்போ நம்ம இவ்வளோ போடுறோம், நம்ம ஷாம்பு போட்டதுக்கப்புறம் முடி ட்ரை ஆகும் அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு நான் இந்த எண்ணெய் 2 இது சேர்க்குறேன். எண்ணெய் நீங்கள் பேக் போட்டாலும் இது கூட வந்துட்டு ஏதாவது ஒரு கேஸ்டர் ஆயில், கோகோனட் ஆயில், கேஸ்டர் ஆயில் இல்லைனாலும் அந்த கோகோனட் ஆயில் மட்டுமாச்சும் ஆட் பண்ணிக்கோங்க என்ன பேக் போட்டாலும். ஸோ இப்போ வந்து நம்ம போட வேண்டிய இன்க்ரீடியன்ட் எல்லாமே போட்டுட்டோம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தலையில் தேய்க்கணும். இப்போ நான் உங்கள்கிட்ட தலையில் தேய்ச்சி காட்ட போகிறது கிடையாது. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால என்னால் தேய்க்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்காது. நான் உங்கள்கிட்ட இதை மிக்ஸ் பண்ணி மட்டும் காட்டிடுறேன் நான். நீங்கள் கையை வச்சு இப்படியே பண்ணி விட்டுருங்க. நீங்கள் அதை போட்டு அடிக்கலாம் வேண்டாம். நீங்கள் கையை வச்சு பண்ண பிடிக்கல அப்படின்னா வந்துட்டு நீங்கள் ஸ்பூன் வச்சோ இல்லை
பீட்ரு வச்சோ பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அரைச்சிங்கன்னா அது வந்துட்டு ஒரு பிரயோஜனமே இல்லாமல் போய்டும். அது மயோனஸ் மாதிரி ஆகிடுதா, அது வந்துட்டு எனக்கு பெருசாக அது பிடிக்காது. ஸோ நான் இந்த மாதிரி தான் பண்ணிப்பேன் நான். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது இது என் முடிக்கு கரெக்டாக இருக்கும். உங்கள் முடிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கம்மியாக பண்ணுறதுனால இப்போ நான் எடுத்த குவான்டிட்டியில் பாதியாக எடுத்துக்கோங்க. முடி கம்மியாக இருக்குது அப்படின்னா வந்துட்டு. சரி, ஓகே. இப்போ இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை வந்துட்டு தலையில் தேய்ச்சிக்க வேண்டியதான், அவ்வளோதான். ஹேர் பேக் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. தண்ணியாக இருக்கும். நீங்கள் போட்டுட்டு ஒரு 1/2 hour விடுங்க. உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா வந்துட்டு 1 hour கூட விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு கோல்ட் ஆகும், சளி பிடிக்கும் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் 1/2 hour வச்சுட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு நான் வந்துட்டு போடுற பேக். எப்போல்லாம் நான் வீக்லி 3 times வந்துட்டு நான் தலை குளிப்பேன். டியூஸ்டே, ஃப்ரைடே, சண்டே 3 days நான் வந்துட்டு குளிப்பேன். ஸோ அப்பப்போல்லாம் குளிக்கிறேன்னா அப்போல்லாம் இதை மட்டும் போடுவேன். சில பேர் வந்துட்டு இது எவ்வளவோ என்னால் வாங்க முடியாது அப்படின்னு சொல்வீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னா வந்துட்டு எக் ஒயிட் எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து என்ன காரணம்னு தெரியாமல் முடி கொட்டும். என்ன காரணமாக இருந்தாலும் உங்களுக்கு நார்மலாக எப்பவும் போல் முடி கொட்டுது அப்படின்னாலும், இல்லை வந்து என்ன காரணம்னே தெரியல, ஜீன் ப்ராப்ளம் அப்படி ஏதாவது அம்மாவுக்கு எனக்கு கொட்டுது ஸோ அதனால் எனக்கு கொட்டுது அப்படின்ற மாதிரிலாம் இருக்குதுன்னா நீங்கள் வந்துட்டு எக் ஒயிட் தாராளமாக என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் எக் ஒயிட் எடுத்துக்கோங்க. எக் ஒயிட் ஃபுல் எக்கும் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்மெல் பிடிக்கலன்றவங்க எக் ஒயிட் எடுத்துக்கோங்க. எக் ஒயிட்டு, வெங்காயம் ஆஸ் யூஷுவல் எல்லா வீட்லேயுமே இருக்கும். ஸோ அதை அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி போட்டு இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கோகோனட் ஆயில், கேஸ்டர் ஆயில் இல்லைன்னா கோகோனட் ஆயில் மட்டும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை தலையில் தேய்ச்சி ஸ்கேல்பில் படுற மாதிரி தேய்க்கணும். பண்ணுறது நம்ம வந்துட்டு இவ்வளோ நேரம் டைம் எடுத்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது உருப்படியே நம்ம தலையில் போய் சேரணும். ஸோ அதனால் வந்துட்டு டைம் எடுத்து நல்லா மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு நல்ல ஒரு பன் போட்டுட்டு ஒரு 1/2 hour அப்புறம் குளிச்சுக்கோங்க. இப்போ நான் போட்ட இன்க்ரீடியன்ட் எல்லாமே எல்லாருக்கிட்டையுமே இருக்காது, ஏன்னா சீசன் கிடையாது. இப்போது அந்த நெல்லிக்காய்லாம் வந்துட்டு கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ வந்துட்டு நெல்லிக்காய் எல்லாம் வந்துட்டு கிடைக்கல அப்படின்னா இங்கே விட்டுருங்க. அப்படி என்கிட்ட முட்டையும் வாங்க முடியாது அப்படின்னா வந்துட்டு வெங்காயம், எண்ணெய், ஏதாவது ஒரு எண்ணெய் அதை மட்டும் ஃபில்டர் பண்ணி போட்டுட்டு தலையில் பேக் மாதிரி போட்டுக்கோங்க. ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்குன்னா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தால் சரியாக போகாது. நம்ம ட்ரை பண்ணுறதுனால மட்டும்தான் நமக்கு நல்ல ரிசல்ட் வந்துட்டு கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குது. நீங்கள் குளிச்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி சில்கியாக நம்ம எக்கு ஆட் பண்ணியிருக்கோம், வெங்காயம் இருக்குது, ஸோ இந்த தண்ணி இருக்குது, அந்த ரைஸ் தண்ணி இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஹேர் தான் கிடைக்க போகுது. ஸோ கண்டினியூஸாக ட்ரை பண்ணுங்கள். எவ்ரி வீக் ஏதாவது 1 day ட்ரை பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீக்லி நீங்கள் அப்போ குளிக்கிறனாலும் ட்ரை பண்ணலாம். இல்லை எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா வந்துட்டு எப்போ வாரத்தில் ஒரு டைம் வந்துட்டு நீங்கள் குளிச்சிங்கன்னா போதும். இப்போ இந்த வாரம் குளிக்கிறீங்கன்னா எப்பாவது ஒரு நாள் தலைக்கு தேய்ச்சிட்டு குளிக்குங்க, சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் 1 month ட்ரை பண்ணும்போதே உங்களுக்கு ஹேர் வந்துட்டு நல்ல ஒரு விசிபிளான ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கண்டினியூஸாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். என்ன மாதிரியே இந்த 2023 வந்துட்டு முடி வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி டிசிஷன் எடுத்தவங்களுக்கு இது சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யூஸ் ஆகலைனாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணி விடுங்க. பார்த்துட்டு அவங்க லைக் பண்ணிவிட்டு போகட்டும். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்க மது. அவங்க வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. தேங்க்யூ ஸோ மச் மது. மதுமித்தான்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு தான் தேங்க்யூ ஸோ மச். ஸோ ஒரு சப்ஸ்கிரைப் வந்ததே ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு இது அப்படியே இந்த சந்தோஷம் எனக்கு நிலைக்கணும், இந்த சந்தோஷம் எக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா வந்துட்டு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு ஷார்ட்ஸ் ஒன்று வரும். ஸோ அந்த ஷார்ட்ஸையும் பாருங்கள். ஸோ பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள், யாருமே கமெண்ட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஸோ கமெண்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு யூஸ் ஆனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், யூஸ் ஆகலைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஸோ மச்.